Hello friends, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி நம்ம பண்ண போறோம். இது Tortilla Wraps. இது எப்படி பண்றது நம்ம பார்க்கலாம். இந்த Tortilla Wraps பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு wrap சப்பாத்தி மாதிரி நம்ம ஒரு wrap செஞ்சுக்கணும். அதுக்கு அப்புறம் வெஜிடபிள் நம்ம இஷ்டப்படுற மாதிரி வெஜிடபிளோ இல்ல சிக்கனோ இல்ல பன்னீர் இல்ல சீஸ் அதெல்லாம் போட்டு நம்ம நல்லா நமக்கு ஏத்த மாதிரி டேஸ்டா ஹெல்த்தியா நம்ம செஞ்சுக்கலாம். இந்த Tortilla Wraps பண்றதுக்கு 3 கப் நான் கோதுமை மாவு எடுத்துர்க்கேன். இத நம்ம ஃபர்ஸ்ட் சப்பாத்தி மாவு போல நம்ம பிசைஞ்சுக்கணும். இது கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூனுக்கு salt ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் salt உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூனுக்கு நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலா நான் 1 டீஸ்பூன் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட இத நான் எல்லாத்தையும் நம்ம நல்லா நம்ம mix பண்ணிக்க போறோம். இந்த பட்டர் நல்லா நம்ம மாவுல நல்லா படுற மாதிரி நல்லா நம்ம ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி இத நம்ம மாவோட நல்லா mix பண்ணிக்கலாம். இந்த பேக்கிங் இப்போ இந்த மாவு நம்ம நல்லா கலந்தாச்சு. இது கூட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நம்ம நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைறாப்ல நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம நல்ல சாஃப்ட்டா நம்ம பிசைஞ்சாச்சு. இத நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது உள்ள wrap உள்ள என்னென்ன நம்ம வைக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கலக்கி வச்சுக்கலாம். இதுல கேபேஜ் தின்னா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ப்ளஸ் கொஞ்சம் கேரட் எல்லாமே ஸ்லைஸ் தான் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கேப்சிகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் போறோம். இதுல தக்காளி உள்ள இருக்கிற விதைலாம் எடுத்து மேல இருக்கிற இத மட்டும் ஃப்ளஷ் மட்டும் நம்ம அப்படியே கலந்து வச்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் ஆட் பண்றேன். கொஞ்சம் salt ஆட் பண்ணிக்கலாம். இத நம்ம கலந்து வச்சுக்கலாம். இது தனியா வச்சிடலாம். கொஞ்சம் சீஸ் நம்ம திருவி வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு நீங்க இது போல திருவி வச்சுக்கலாம். இது போல கொஞ்சம் சிக்கன் இது போல வேக வச்சிருக்கேன். நல்லா ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்கேன். இதோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ல நான் கொஞ்சம் பச்சை மிளகாயும் ஆட் பண்றேன். இது நல்லா ஸ்பைசியா இருந்தா நல்லா தான் இருக்கும். இப்போ மாவு பாருங்க நல்லா சாஃப்ட்டா ஆயிடுச்சு. கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. இது போல நம்ம ரவுண்ட் ரவுண்டா தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தவா நம்ம சூடு பண்ணிக்கலாம். இது நீங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க நல்ல கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள் நல்லா பபிள்ஸ் வருது. நம்ம இப்போ வந்து இன்னொரு தடவை திருப்பி போட்டுட்டு இப்போ இது நல்லா உப்பி வருது பாருங்கள். ரொம்ப வந்து நமக்கு சப்பாத்தி மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌனெல்லாம் ஆகக்கூடாது. இது போதும், எடுத்துடலாம். டோர்ட்டியான்ற வேர்டு வந்து ஸ்பானிஷ் வேர்டு. இப்போ நம்ம டோர்ட்டியா ராப்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இப்போ எப்படி செய்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டோர்ட்டியா ராப்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு ராப் வந்து நான் எடுத்துட்டேன். இதை வந்து நான் சென்டர்லேருந்து இது போல் வந்து நான் இதை கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது 4 நமக்கு வந்து கார்னர்ஸ் இருக்குது. 4ல் வந்து நம்ம முதல்ல வந்து நான் வந்து வெஜ் மயோனஸ் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தடவிக்கலாம். உங்களுக்கு வந்து மயோனஸ்க்கு மேலே நீங்கள் ஏதாவது சாஸ் இருந்தால் கூட வந்து டொமேட்டோ சாஸ் அது மாதிரி ஏதாவது ஒரு சாஸ் கூட வந்து இன்னும் வந்து நல்ல டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தடவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மயோனஸ் தடவிருக்கேன். இதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து சிக்கன், நம்ம இங்கே வந்து சிக்கன் வச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் வெஜிடபிள் வச்சுக்கலாம். இங்கே நம்ம சீஸ் போட்டுக்கலாம். நீங்கள் சீஸ் ஸ்லைஸ் இருந்தாலும் நீங்கள் இது இங்கே வச்சுக்கலாம். அப்படியே வந்து நம்ம மடிக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இப்போ மடித்து இதே போல் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லா ராப்ஸையும் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம இஷ்டம்தான், என்னன்னாலும் ஹெல்த்தியாக வந்து இதில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இது போல் மடிச்சுக்க வேண்டியதான். இப்போ நீங்கள் பட்டரோ இல்லை கீயோ எண்ணெயோ வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் போடுறேன். ஏற்கனவே நம்ம வந்து சப்பாத்தி மாவில் பட்டர் போட்டிருக்கேன். இப்போ இது என்ன பண்ணலாம், இது மாதிரி வந்து நம்ம எல்லா சைடும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம வந்து இப்போ 2 சைடும் வந்து நல்லா ஃப்ரையாக அடித்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் எல்லாத்தையும் வந்து நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். டோர்ட்டியா ராப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நான் ஒன்று வந்து கட் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் முறை எங்கள் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.